Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs. காஞ்சிபுரம் சுங்குவார் சத்திரத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிப்ஸ் இருமல் மருந்து குடித்து மத்திய பிரதேசத்தில் உயிரிழந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 22ஆக அதிகரித்துள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் பாவேந்தர். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பாவேந்தர், தற்பொழுது குறிப்பாக காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த கோல்ட்ரிப்ஸ் அப்படிங்கிற இருமல் மருந்தை குடித்ததால் மத்திய பிரதேசத்தில் தொடர்ந்து குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. இந்த வேளையில் இது தொடர்பான நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன? தொடர்ந்து நடவடிக்கைகள் எல்லாம் எவ்வாறாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? உடல்நல சரியில்லைன்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போன குழந்தைகளுக்கு மருத்துவர் பரிந்துரைச்ச கோல்ட்ரிப் இருமல் மருந்தானது அவர்களுடைய உயிரை காவ வாங்கியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். இது இந்தியாவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட நேற்று மட்டுமே 20 பேர் உயிரிழந்த நிலையில் இன்று காலை நிலவரப்படி 22 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் கிடைச்சிருக்கு. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா 5 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றிருந்து வந்த நிலையில் தற்போது 3 பேர் சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த சம்பவத்தில் 22 குழந்தைகள் என்பது உயிரிழந்த 7 வயது முதல் 15 வயது உடைய குழந்தைகள் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீசன் நிறுவனம் என்பது இந்த காஞ்சிபுரம் பகுதிகளில் 13 ஆண்டு காலமாக இருக்கக்கூடியதாக கூறப்படுகிறது. இந்த இடத்துல இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த சம்பவம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மத்திய பிரதேசத்தினுடைய மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் கூறுவது என்னவென்றால், இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பு தமிழ்நாடு அரசு தான் ஏற்கணும். ஏன்னா அந்த நிறுவனம் மருந்து தயாரித்த நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் இருக்கு. எனவே அது முழு பொறுப்பையும் தமிழ்நாடு அரசு தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில் இந்த நிறுவனத்தின் மீது எழுந்த புகாரின் அடிப்படையில் மருந்து கட்டுப்பாட்டு கழகத்தின் சார்பில் அதிகாரிகளும் ஆய்வு செஞ்சு தற்போது இடைக்கால நிறுத்தி வச்சிருக்காங்க. தற்போது இந்த உற்பத்தி என்பது மருந்து உற்பத்தி என்பது இதுவரைக்கும் ஏற்படுத்தப்படலை. இந்த சம்பவத்தை அடிப்படை தான் மத்திய பிரதேசத்தினுடைய காவலர்கள் நேற்று மாலை சென்னை இந்த மருந்து கழகத்தினுடைய நிறுவனரை கைது செய்யக்கூடிய வேலையில் விசாரணை மேற்கொண்டாங்க. அந்த விசாரணையில் அவருக்கு 75 வயது ஆகக்கூடியது என்பதாகவும் தெரிய வந்தது. அவர் தற்போது கைது செய்யப்பட்டு சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கு. நாம் இப்போ பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் தான் இப்போ இந்த கோல்ட்ரிப் என்கின்ற ஒரு மருந்தை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பாண்டிச்சேரி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு மருந்து நிறுவனமாக இருக்கிறது. இந்த நிறுவனத்தில் இருந்து தான் எல்லா மருந்துகளுமே ஏற்றுமதி செய்யக்கூடியதாக இருக்குது. இந்த மருந்துகள் பாருங்கள், எந்த ஒரு பாதுகாப்பற்ற முறையில் வெளியில் இவ்வளோ வெயிலையும் இப்படி தான் வச்சிருக்கக்கூடிய சூழல் என்பது இருக்குது. இதனுடைய வெப்பத்தை தாங்க முடியாத சில நேரங்களில் உயிர் காக்கக்கூடிய மருந்து உயிர் எடுக்கக்கூடிய மருந்துகளாக மாறக்கூடிய சூழல் என்பது பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய அந்த பராமரிப்பு என்பது அரசு சொல்லியிருந்த 350 குறைபாடுகளுடைய நிறுவனமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுகாதார முறையில் இந்த பகுதிகளில் மருந்து தயாரிக்கப்படவில்லை என்றும், அது மட்டும் இல்லாமல் அந்த மருந்து தயாரிக்கக்கூடிய அந்த உபகரணங்கள் அனைத்தும் துருப்பிடித்த நிலையில் இருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நாம் பார்க்கக்கூடிய இந்த டேங்கரில் தான் மருந்து கலக்கக்கூடிய அந்த தண்ணீர் உட்பட அந்த வேதியியல் பொருட்களை பயன்படுத்தி மருந்து உபயோகப்படுத்த போகிறாங்க. இந்த மருந்து தயாரிக்கக்கூடிய இந்த இடம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு துருப்பிடிச்ச நிலையில் இருக்கக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து சுத்தம் இல்லாத ஒரு சூழல் என்பது பார்க்கக்கூடிய சூழல் என்பது இருக்குது. இந்த வலைகள் அனைத்தும் பிக்கக்கூடிய சூழலில் துருப்பிடித்த நிலையில் இருக்கக்கூடிய இருக்கிறது. ஏனென்றால் ஒரு இரும்பு துரு மனிதனுடைய உடலுக்குள் சென்றால் என்ன மாதிரியான தீங்கு விளைவிக்கக்கூடும் என்ற அபாயகரமான சூழல் இருக்கக்கூடிய சூழலில் இந்த மருந்து, அதாவது குழந்தைகளுக்காக கோல்ட்ரிப் மருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அவங்களுடைய அந்த கவனச்சிதறல் காரணமாக எவ்வளவு அசுத்தமான பகுதிகளெலாம் அவங்க மருந்து தயாரிக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க அந்த கலந்த டை எத்தனால் கிளைக்கல் அது 48% இருந்ததுனால தான் அந்த 22 குழந்தைகளுடைய உயிரை காவ வாங்கியிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட மருந்து கட்டுப்பாட்டு கழகத்தின் சார்பில் மாவட்ட மருந்து
செயற்பாட்டு கழகத்தின் சார்பில் இருவரை பணியிடை நீக்கம் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தின் சார்பில் 2 நபர்களை கைது செய்திருக்கக்கூடிய காட்சி என்பது பார்க்க முடிகிறது. தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வரக்கூடிய சூழலிலையும் குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தைகளும் தற்போது உயிரிழந்து வரக்கூடிய சூழல் நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக இன்றைய சூழலில் நேற்றைய சூழலில் 20 பேர், இன்றைய சூழலில் 22 பேர், மொத்தமாக 25 பேர் இந்த மருந்து, அதாவது கடந்த 1ஆம் தேதி வெளி மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்ட மருந்துகளில் 2000 பாட்டில்கள் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அதாவது இந்தியா முழுவதும் சில மாநிலங்களுக்கு இந்த கோல்ட்ரிப் மருந்தானது விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக மருத்துவர்கள் யாரும் இந்த மருந்தினை பரிந்துரைக்க கூடாது என்கின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் தற்போது இந்த நிறுவனம் தற்போது மருந்து தயாரிப்பதை நிறுத்திவிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அந்த நிறுவனத்தினுடைய கோடம்பாக்கம் ரங்கநாதன் சொல்லக்கூடிய நபரின் மீது வழக்கு என்பது போட்டு அவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்த இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் பணியாற்றிய 2 நபர்களை கைது செஞ்சுருக்காங்க. மேலும் மத்திய பிரதேசத்தினுடைய அந்த காவல்துறை குழு அவர்களை மத்திய பிரதேசத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய சூழல் என்பது ஏற்பட இருக்கிறது. தொடர்ந்து இதில் இன்னும் யாரெல்லாம் சிக்க போகிறாங்க, தமிழ்நாடு அரசு அந்த சம்பவத்துக்கு முழு பொறுப்பு ஏற்குமா என்றது முழுமையாக பார்த்தா தான் தெரியும். ஏன்னா மத்திய பிரதேசத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் தமிழ்நாடு அரசு தான் முழுமையாக பொறுப்பேற்றுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் இன்னும் முழுமையான விளக்கம் கொடுக்கப்படலை. ஏனென்றால் இந்த நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்ததும் சரியான முறையில் பராமரிக்கப்படுகிறதா என்கின்ற எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் தமிழ்நாடு அரசு மூலியமாக சரியான முறையில் சமர்ப்பிக்கப்படலைன்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த இருமல் மருந்து குடித்ததால் மத்திய பிரதேசத்தில் உயிரிழந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை 22ஆக அதிகரித்திருக்கின்றது. தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போதைய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தன். Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.